பிரபு மியூட் பண்றீங்க பிரபு. பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. மாதாஜி கேக்கல மாதாஜி. இல்ல மியூட் பண்ணிடுங்க, பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருதுன்னு சொன்னேன். ஓகே. பிரபு பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும்? எங்கிருந்தோ பஸ் சவுண்ட் எல்லாம் வருது பிரபு, அதனால சொன்னேன். பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. பண்ணிட்டேன் பிரபு. இன்னொரு தடவை சொல்லணுமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? நான் அப்பவே அன்மியூட் பண்ணிட்டேன். நீங்க பிரேயர் பண்ணதே கேட்கல மாதாஜி. கேட்கலையா? ஓகே, நாம என்ன இன்னொரு தடவை பிரேயர் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு சாப்டர் 6 தியான யோகம், அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு சாங்கிய யோகம் அப்படிங்கிறது. இந்த சாப்டர் 6ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம்.
அடுத்த ஸ்லைட் பிரபு. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்து நேத்து 5th சாப்டர் பார்த்தோம். கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு செயல்படுவது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அர்ஜுனர் பகவான் கிட்ட அவருடைய டவுட் எல்லாம் கேட்டாரு. சந்நியாசம் பெரிதா கர்மயோகம் பெரிதா அப்படின்னு கேட்டாரு. அப்ப பகவான் என்ன சொன்னார்? கர்மயோகம் தான் பெரியது சந்நியாசத்தை விட அப்படின்னு பதில் சொன்னார். உன்னால துறவரம் மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிறத விளக்கி சொன்னார். நிஷ்காம கர்மயோகம்னா என்ன? அது நம்ம எப்படியெல்லாம் கர்ம பந்தனத்திலிருந்து விடுவிக்கிறது, பலன் விளைவுகளிலிருந்து நம்மை பாவ புண்ணியங்களிலிருந்து விடுவிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அடையலாம். சோ பக்தி செய்வதன் மூலமாக அந்த சாந்தி மந்திரத்தை உணர்ந்து அதன்படி நடப்பதன் மூலமாக நம்ம இந்த உலகிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பௌதிக துன்பங்கள் எல்லாம் நம்மை அணுகாது, நம்ம மனதிலே ஒரு சாந்தி நிலவும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த 5.29ல போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம விளக்கமாவே நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த அத்தியாயம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல நம்ம அஷ்டாங்க யோகாவில் எவ்வாறு முன்னேறுகிறார்கள் யோகிகள், பகவானை அடைவதற்கு அஷ்டாங்க யோகம் ஒரு வழியா, சமபுத்திர் விவசியதே அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. சோ அஷ்டாங்க யோகம்னா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் என்னென்ன, ரகசிய ஸ்திதா, சோ அதனுடைய 8 ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அபியாசேன து கௌந்தேய, சோ மனதை ஏன் கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்தவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த யோகத்திலே முன்னேறுகிறார்கள். சில பேர் தோல்வி அடைந்து விடுகிறார்கள், அந்த இலக்கை அடைவதற்கு முன்பே தோல்வி அடைந்து விடுகிறார்கள், இல்லைன்னா இந்த உலகத்தை விட்டு மறைந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட யோகிகளுடைய நிலைமை என்ன, சுசீனாம் சம்ரிதானாம் கேகே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு. அப்புறம் பக்தி யோகி மிகையுயர்ந்த யோகா, சோ யோகங்களிலே மிகையுயர்ந்த யோகம் எது அப்படின்னு கேட்டா யுக்த மனோமதக அப்படிங்கிறார், யுக்த அப்படிங்கிறாரு. சோ யுக்த அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண பிரபு. யோகா என்றால் என்ன அப்படின்னு நம்ம ஆல்ரெடி அந்த யோகம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். a link between soul and super soul அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இங்கே நம்ம இப்ப கலியுகத்துல யோகா அப்படின்னா பிசிக்கல் எக்ஸசைஸ் அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வேதம் சொல்கிற யோகா அப்படிங்கிறது நம்ம அந்த லிங்க மறந்து ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டோம். அதை புதுப்பிப்பதற்காக என்னென்ன வழிகள் அப்படின்னு பகவத்கீதை சொல்லுகிறது. சோ பகவத்கீதையில 18 சாப்டர்ஸ், அத 3 பிரிவா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்மயோகம், கடைசி 6 சாப்டர்ஸ் ஞான யோகம், நடுவுல இருக்கிறது பக்தி யோகம். சோ ரொம்ப பத்திரமா வச்சிருக்காங்க பக்தி யோகத்தை நடுவுல, இல்லைங்களா, சாண்ட்விச் மாதிரி. சோ அந்த மாதிரி வச்சிருக்கிறது எதுக்காக அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். சோ யோகா என்றால் என்ன அப்படின்னு நம்ம இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அஷ்ட அங்க யோகா. சோ அஷ்ட அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், அஷ்டதிக் பாலகர்கள், அஷ்டதிக் கஜங்கள். ஓ, என்னோட இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிளா இருக்கான், பார்க்கலாம். ஏதாவதுன்னா எனக்கு சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. அஷ்ட அங்க யோகா. சோ அஷ்டம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் 8 அப்படின்னு அர்த்தம். அங்க அப்படின்னா நம்மளுடைய உறுப்புகள், யோகா அப்படின்னா கனெக்ஷன். சோ 8 அங்க இணைப்பு. என்னென்ன அந்த 8 அப்படின்னு கேட்டா யம
நியம, ஆசன, பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிறது தான். இது ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்னு நம்ம விரிவாகவே நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப வந்து சும்மா ஒரு ஷார்ட்டா என்னவோ சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு பார்த்துடலாம். யமம் அப்படின்னா வெளிப்புற பண்புகள். நம்ம வந்து தியானம் செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படிப்பட்ட இடத்தை எக்ஸ்டர்னலா நம்ம வந்து எப்படிப்பட்ட இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதனுடைய பண்புகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் யமம். நியமம் அப்படின்னா உட்புற பண்புகள். சோ நம்ம உள்ளத்துக்குள்ள என்ன எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆசனம் அப்படின்னா உட்காரும் விதம், அதுதான் ஆசனம். அடுத்தது பிராணயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி, அது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது பிரத்யாகாரம் அப்படின்னா புலன்களை அடக்குதல். சோ தியானம் பண்ண உட்கார்ந்ததுக்கு அப்புறமா புலன்களை வந்து நம்ம வந்து அலைய விடக்கூடாது. புலன்களை நம்ம வந்து ஒருமுகப்படுத்த வேண்டும், நம்ம கட்டுக்குள்ள வச்சிருக்கணும். அதுதான் வந்து பிரத்யாகாரம். தாரணை அப்படின்னா கவனத்தை ஒருமித்தல், போக்கஸ் பண்றது. அடுத்தது தியானம் அப்படின்னா உட்கொணர்தல். சோ பகவானை பற்றிய நினைவிலே ஆழ்ந்து இருத்தல். சோ ஒருமித்தல், ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. இப்ப எல்லாமே பண்ணி பகவானுடைய அந்த நினைப்பிலேயே நம்ம ஆழ்ந்து இருக்கிறோம் பாத்தீங்களா, அதுக்குத்தான் வந்து சமாதி அப்படின்னு பேரு. இதுதான் அஷ்ட அங்க யோகம். இந்த யோகங்கள் எல்லாம் இப்போ இந்த காலத்துக்கு நமக்கு ஒத்து வராது. அப்போ இது என்ன, ஏன் பகவான் இதை சொல்லி இருக்கார் அப்படின்னா, இது வந்து சத்திய யுகத்திலே மக்கள் வந்து இத வந்து யோகாமெல்லாம் பண்ணி யோகிகள் வந்து பகவானை அடைவதற்கு வந்து முயற்சிகள் மேற்கொண்டார்கள். சோ இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி யோகங்கள் எல்லாம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது யோகாவில் நம்ம செய்யும் போது சக்கரங்கள் இருக்கிறது. என்னென்ன சக்கரங்கள் இருக்கிறது, எத்தனை சக்கரங்கள் இருக்கிறது அப்படிங்கறத பிரபு கொஞ்சம் முன்னாடி போங்க பிரபு, அந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் போங்க. இங்க பாருங்க 7 கொடுத்திருக்காங்க. 7 சச்சக்கரங்கள் இருக்கிறது. சோ இந்த 7 சச்சக்கரங்களையுமே வந்து ஒரு குருவின் மேற்பார்வையில் தான் வந்து நம்ம இந்த யோகாவை வந்து பயில வேண்டும். அவர்தான் வந்து இத ஒவ்வொரு சக்கரத்தையும் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கறத வந்து அவர் வந்து சொல்லி தருவார். சோ ஒரு குருவின் மேற்பார்வை இல்லாமல் இந்த சக்கரங்களை எல்லாம் நாம் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது. சோ இந்த ஸ்பைனல் கார்டோட டிப்பு கிட்ட இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பேக் சைட்ல இருக்கும், ஃப்ரண்ட்ல இல்ல, நம்மளுடைய அந்த ஸ்பைனல் கார்ட் டிப்ல பேக்ல. அது வந்து அதுக்கு என்ன பேருனா மூலாதாரம் அப்படின்னு பேரு. அந்த மூலாதாரம் அப்படி ஒவ்வொரு சக்கரத்திற்கும் வந்து ஒவ்வொரு தேவர்கள் வந்து அதிபதிகளாக இருக்கிறார்கள். சோ ஒவ்வொரு சக்கரத்திலும் அந்த தொப்புள் கொடி கிட்ட ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அது வந்து மணிப்பூரம். அந்த வயிற்றுல இருக்கிறதுக்கு வந்து சுவாதிஷ்டம் அப்படின்னு பேரு. சோ சுவாதிஷ்டத்துக்கு யார் அதிபதியா இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாவிஷ்ணு தான் அதிபதியா இருக்கிறார். ஏன்னா நம்முடைய வயிற்றிலே ஒரு நெருப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நெருப்பு வந்து நாம் சாப்பிடுகின்ற சாப்பாட்டை, உணவை செரிப்பதற்கு அந்த நெருப்பு வந்து பயன்படுகிறது. அந்த நெருப்பு இல்லைன்னா நமக்கு வந்து பசிக்கவே பசிக்காது, நம்மளுக்கு ஜீரண சக்தி இருக்காது, அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். சோ அதுதான் வந்து மகாவிஷ்ணுவோடைய இருப்பிடம். அடுத்தது வந்து வயிற்றில் மூலாதாரம் தொப்புள் கொடியில இருக்கிறது வந்து மணிப்புரான்னு பேரு. அதுக்கு அதிபதி வந்து கணபதி. இதயத்திலே இருக்கிறது வந்து அநாத சக்கரம், அதுக்கு வந்து சிவபெருமான் அதிபதியாக இருக்கிறார். அடுத்து கழுத்திலே இருப்பது விசுத்த நாடி. சோ 2 புருவங்களுக்கு மத்தியிலும் கூட ஒரு சக்கரம் இருக்கிறது. சோ ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் மனதை நிலைநிறுத்தி ஒவ்வொரு சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். சோ இது ஒரு குருவினாலதான் வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரபு நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு நெக்ஸ்ட். இத பத்தி சொல்லிட்டேன் பிரபு.
அதேதான், அதே பிக்சர் தான் இதுவும். இது வந்து பிராணயாமா. இது 6th சாப்டர்ல சொல்லப்படல. 5th சாப்டர்ல 27 and 28 2 ஸ்லோகங்கள் இருக்கிறது. இந்த 2 ஸ்லோகங்களும் அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறதை வந்து விளக்குகிறது. சோ மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। स्पर्शान् कृत्वा बहिर्भागां सैवेन्द्र भ्रुवो प्राणापानौ समौ कृत्वा नासाभ्यन्तरचारिणौ यदेन्द्रिय मनोबुद्धिर् मुनिर्मोक्षपरायणक विगतेच्छापयक्रोधो यः सदा मुक्त एव च। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி. புறப்புலன் விஷயங்கள் அப்படின்னா என்ன? பிராணயாமா. சோ புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்த நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இது வந்து யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி. சோ 8 முறைகளை கொண்ட இந்த அஷ்டாங்க யோகத்திலே ஃபர்ஸ்டா சொல்லப்படுகிறது இந்த பிராணயாமம். சோ இந்த பிராணயாமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி. புறப்புலன் விஷயங்கள் அப்படின்னா தொடுதல், கேட்டல், காணல், சுவைத்தல், முகர்தல், இது எல்லாமே புறப்புலன் விஷயங்கள். இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது, இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சோ அதுக்கப்புறம் புருவ மத்தியில் கண்களை வந்து புருவ மத்தியில நிறுத்தினா நம்மளுக்கு தலைவலிக்கும். சோ அந்த மாதிரி நிறுத்தணும். அப்ப பார்வையையும் அங்கே நிறுத்த வேண்டும். அப்போ பார்வையை நம்ம மூக்கின் நுனிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. நாசிக்குள் உள்வெளி சுவாசங்கள்ல ஒரு ஈக்வி பேலன்ஸ கொண்டு வரணும்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி நம்ம நிறுத்துறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய புலன்கள் நம் கட்டுக்குள் வரும், நம்முடைய மனம் அலைகழிக்கப்படுவது நிறுத்தப்படும், நம்முடைய அறிவும் வந்து கட்டுப்படுத்தப்பட்டனால, இத மூணத்தையும் கட்டுப்படுத்துறதுனால நமக்கு என்ன இருக்காது? ஆசை இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது. சோ இந்த 3லிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா இந்த பிராணயாமத்தை செய்ய வேண்டும். எப்போதுமே இதை பயிற்சி செய்து கொண்டே இருப்பவன் கண்டிப்பாக முக்தி அடைந்தவன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. இந்த 27, 28 क्वेश्चंस வந்தா நீங்க இத கூட நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ 6.66 ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் இல்லையா பிரபு? இல்ல மாதாஜி. சரி மாதாஜி நீங்க படிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் ஒண்ணா படிச்சிருங்க. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட்ங்களா மாதாஜி? ஆமாங்க பிரபு, ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யக ச சன்னயாசி ச யோகி ச நனி ரக்னிர் ந சாக்ரியக யம் சன்னயாசம் இதி பிராகுர் யோகம் தம் வித்தி பாண்டவ நக்ய சன்னஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. அநாஸ்ரித கர்ம பலம். ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யக. சோ இந்த அநாஸ்ரித கர்ம பலம். சோ இப்ப வந்து பகவான் கிட்ட வந்து சந்தேகம் மறுபடியும் கேட்கிறார் அர்ஜுனர். என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீங்க இதுல வந்து யோகி அப்படின்னு சொல்றீங்க, சன்னியாசி அப்படின்னு சொல்றீங்க. அந்த யோகியும் சன்னியாசியும் 2 பேரும் ஒருத்தரா இல்ல 2 பேத்துக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
அவர் என்ன பண்றார், இவர் என்ன பண்றார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்றார். பகவான் உவாச்ச, என்ன சொல்றார், செயலின் விளைவுகளில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே துறவியும் உண்மையுமான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல அப்படிங்கிறார். யார் வந்து யோகி அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்றார். யோகிதான் சந்நியாசியாக முடியும், சந்நியாசிதான் யோகியாக முடியும். ரெண்டு பேருமே ஒண்ணுதான். யார் அப்படின்னா, யார் ஒரு சிறந்த யோகி அப்படின்னு கேட்டா, செயல்களின் பலன்களில் பற்றற்று இருப்பவன் அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க வந்து போய் பாடம் எடுக்கிறாங்க. ஒரு மாசம் வந்து கிளாஸஸ் எல்லாம் நடக்குது. அந்த கடைசியில அந்த ஒரு மாத சம்பளத்தை எதிர்பார்த்து தான் வந்து எல்லாருமே வேலைக்கு போகிறார்கள். எந்த வேலையா இருந்தாலும் சரி, சரிங்களா? இல்ல உனக்கு சம்பளம் இனிமேல் இல்ல அப்படின்னா நம்ம அங்க வேலைக்கு போவோமா? போக மாட்டோம் மாதாஜி. போக மாட்டோம் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன எதிர்பார்த்து போகிறோம்? பலனை எதிர்பார்த்து போகிறோம். ஆனா யோகி அப்படிங்கிறவர் என்ன செய்வார் அப்படின்னா, பலன்களை எதிர்பார்க்க மாட்டார். எதிர்பார்க்காம அந்த செயல்களை தன்னுடைய கடமையாக நினைத்து செய்து கொண்டே இருப்பார். சோ இதுதான் சாதாரணமானவர்களுக்கும் யோகிகளுக்கும் உள்ள வித்தியாசம். சோ அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? நம்மளுக்கு இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி எல்லாம் வந்து நடந்துக்கவே முடியாது. ஆனால் யாரெல்லாம் வந்து இப்ப நம்ம ஒரு கன்சல்டேஷன் அப்படின்னு போனாவே ஃபீஸ் கொடுத்துதான் போக வேண்டி இருக்கு இல்லைங்களா? முதல்ல எல்லாம் வந்து அறிவை வழங்குபவர்கள் வந்து அந்த இதுக்கு வந்து அறிவை வழங்குபவர்கள் யாரும் வந்து பைசாவே வாங்கிக்க மாட்டாங்க. சோ ஒரு மருத்துவரிடமோ இல்லைங்களா, எங்க போனாலும் சத்தியோகத்துல எல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன் சரிங்களா, அந்த மாதிரி எல்லாம் வாங்க மாட்டாங்க. சோ அவங்க தன்னுடைய கடமையாக நினைத்து அதை வந்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த கலியுகத்திலே அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. சோ இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யோகி அப்படின்னு இல்லைங்களா? யார் யோகி? சாதாரண பௌதிகவாதிகள், அதாவது நம்ம யார் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் வந்து டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இன்னொன்னும் சொல்றாரு பகவான், யார் தன்னுடைய உணவுக்காக நெருப்பை பற்ற வைக்காதவன், தனக்காக தான் உழைத்து தன்னுடைய சாப்பாட்டை தானே தேடிக்கொள்ள வேண்டும் ஒரு யோகி என்பவன். தன்னுடைய துணிமணிகளை இப்ப பாருங்க, காஞ்சி மகா பெரியவர் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து கப்போர்ட் நிறைய துணி இருக்காது, 2 3 தான் வச்சிருப்பாங்க. அந்த காவி ட்ரெஸ் அதையே தான் வந்து எங்க போனாலும் வந்து துவைச்சு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து தனித்தனியா வச்சிருப்போம். கல்யாணத்துக்கு போகணும்னா தனியா ஒரு ரேக், அப்புறம் வந்து பார்ட்டிக்கு போறதுக்கு தனியா அப்படின்னு எல்லாமே, பேக்ல இருந்து ஷூல இருந்து ஜுவல்லரி ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே தனித்தனியா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எப்பவுமே எல்லாமே ஒண்ணுதான். ஸ்ரீல பிரபுபாத எடுத்துக்கோங்க, காஞ்சி மகா பெரியவர் எடுத்துக்கோங்க, ராமானுஜாச்சாரியார் எடுத்துக்கோங்க, அவங்க நேரத்துக்கு ஒவ்வொரு இதுக்காக ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டாங்களா? இல்லை. இதுவும் ஒரு டிஃபரன்ஸ் நமக்கும் அவங்களுக்கும். சோ யோகினால் என்ன அப்படின்னு நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய உயிர் வாழ்வதற்குரிய அந்த நெருப்பை மூட்டாதவன், தன்னுடைய உணவிற்காக நெருப்பை மூட்டாதவன் சோம்பேறி. சோ அப்படி வந்து யோகிகள் இருக்க மாட்டார்கள். என்னுடைய கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதனால நான் யாகங்கள் செய்ய மாட்டேன், யக்னங்கள் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து யோகி கிடையாது. அவன் வந்து ஒரு சோம்பேறி அப்படிங்கிறாரு பகவான். அது மட்டும் கிடையாது, செயலாற்றாமல் இருப்பவன். சோ தன்னுடைய உணவு எல்லாம் என்னுடைய சீடர்கள்லாம் தேடி கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்து இருக்கிறவர் கிடையாது. இவர் வந்து தன்னுடைய துணிகளை தானே துவைத்துக் கொள்வார். நம்ம வீட்லயே நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நம்ம வீட்டுல பெரியவங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சாரமா இருப்பாங்க. அவங்களுடைய துணிகளை வந்து அவங்களேதான் துவைச்சுப்பாங்க. ரொம்ப மடியா இருப்பாங்க. அவங்களுடைய உணவை வந்து அவங்களே தயாரித்துக் கொள்வார்கள். சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்கள் தான் வந்து யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இதுதான் வந்து அந்த 2 ஸ்லோகத்திலையும் பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். துறவு என்பது யோகம் போன்றதே,
பரத்துடன் இணைவது. எதற்காக வந்து இவங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, பரத்துடன் இணைவது. பரம் யாரு? முழுமுதற் கடவுளான பரம்பொருளான கிருஷ்ண பகவான். அவருடன் இணைவதற்காகத்தான் வந்து இவர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய இச்சைகளை எல்லாம் துறந்து விட்டு பகவானின் திருப்திக்காக வந்து அவங்க தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு. மற்றவங்க வந்து துறவியோ யோகியோ ஆக முடியாது, இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் ஒரு யோகி ஆக முடியும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. இப்ப 6.6ல என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மை வாத்மனாஜிதக அநாத்மனஸ்து சத்ருத்தே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பாருங்களேன், மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி. எப்படி மனசு, நம்மளோட மனசு தானே, நம்ம மனசு எப்படி நம்மளுக்கு விரோதியாகும் அப்படின்னு நம்மளுக்கு நினைப்போம் இல்லைங்களா? பந்தூர் அப்படின்னா நம்மளுக்கு நண்பன். சோ இல்லைன்னா அது வந்து அவனே சத்ருவா மாறிடுவான். பந்தூர் ஆத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதக அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருத்வத். சோ இது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சோ மனதை வென்றவனுக்கு, சோ மனதை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும். இதை நான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு, ஸ்கூலுக்கு போகுது, அது ஏதோ தப்பு பண்ணிடுச்சு, உடனே அந்த ஆசிரியர் வந்து நல்லா திட்டிடுறாங்க. திட்டின உடனே அது ஸ்கூலுக்கு வந்து பேக் எப்படி வீட்டுக்கு வந்து பேகை தூக்கி போட்டுருச்சு. ஏம்மா என்ன அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. நான் இனிமே ஸ்கூலுக்கு போக மாட்டேன், என்ன வந்து அந்த டீச்சர் வந்து ரொம்ப திட்டாங்க, எனக்கு அந்த டீச்சரை பிடிக்கவே இல்லை, அப்பா நாளையில இருந்து என்ன வேற ஸ்கூல்ல சேர்த்துருங்க, நான் இந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. சோ அது வந்து ஒரு 2 மினிட்ஸ்ல நடந்து முடிஞ்சிருச்சு. ஏதோ தப்பு பண்ணிருக்கு அந்த குழந்தை, அந்த டீச்சர் திட்டாங்க, அது அப்பவே முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த மனசு என்ன பண்ணுது, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது மறுபடியும் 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 போட்டு காமிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால என்ன நடந்தது, கோபம் வருகிறது. சோ இப்ப வந்து சொல்லுங்க, அந்த குழந்தைக்கு மனம் எதிரியா நண்பனா? எதிரி. எதிரி மாதாஜி. மனம் எதிரி. சரிங்களா? அதே மாதிரிதான் ரொம்ப பெருமையா சொல்லிப்போம், என்ன 40 வருஷம் ஆச்சு, அந்த ஆளை நான் எங்க பார்த்தாலும் பேசுறது கிடையாதே, எத்தனையோ ஃபங்க்ஷன்ல நான் பேசினேன் பார்த்தேன் நானு, ஆனா பேசவே இல்லையே அப்படின்னு 40 வருஷமா பேசாம இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? சோ என்னைக்கோ ஏதோ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனா மனசு வந்து அது 40 வருஷமா திரும்ப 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 அது போட்டு காட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த மனசு வந்து எதிரியாக நடந்து கொள்கிறது. ஆனா இதே மனசு சரி என்னைக்கோ முடிஞ்சிருச்சு, அதை பத்தி இப்ப பேசி என்ன இருக்கு, இந்த மனுஷ வாழ்க்கையே வந்து நிலையில்லாதது அப்படின்னு அதை பெருசா எடுத்துக்காம அது சுமூகமா வந்து நடந்திருந்ததோ வச்சுக்கோங்களேன், அது வந்து மனம் வந்து அப்போது நமக்கு நண்பனாக இருக்கிறது. அப்ப நம்ம மனசுல வந்து பாரம் இல்லாம இருக்கும் இல்லைங்களா, எல்லாத்தையும் வந்து லைட்டா எடுத்துக்கிறது. சோ அவங்க செஞ்ச தப்புக்கு வந்து அது அவங்கவங்க பலன் அனுபவிப்பாங்க. தவறு யார் மேல இருந்தாலும் கூட, நம்ம மேல இருந்தா நம்ம அனுபவிக்க போறோம், அவங்க மேல இருந்தா அவங்க அனுபவிக்க போறாங்க. அதனால அதை வந்து பெருசா எடுத்துக்கொள்ள கூடாது. சோ மனதை நாம் வென்று விட்டால், நம்முடைய அறிவு வென்று விட்டால் அது நமக்கு நண்பனாக செயல்படும். இல்ல அப்படின்னா அது நமக்கு சத்ருவாக எதிரியாகிவிடும் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க வந்து பாக்குறோம். அடுத்தது மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகி யுஞ்சித சததம் ஆத்மானம் ரகசி சிதக ஏகாகி யதச்சித்தாத்மா நிராசீர் அபரிக்ரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த 8 அங்க இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன்ன பார்க்க போறோம், யம. சோ யம என்ன சொல்கிறது, வெளிப்புற பண்புகள் அப்படின்னு இங்க ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். யோகியானவன் தனது உடல், மனம், ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும்.
சோ அவனுடைய உடலும் உள்ளமும் ஆத்மாவும் எப்போதும் பகவான் ஸ்மரணையிலேயே இருக்கணும். அவன் இதுக்காக ஒரு தனிமையான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். தனிமையான இடம் அப்படின்னா பில்கிரிமேஜ், அதாவது கங்கை யமுனை போன்ற ஆறுகள் பாயும் நதியோரங்கள், இல்லைன்னா இமயமலை, அந்த மாதிரியான ஒரு நல்ல பிளேஸ், ஒரு தெய்வீகமான பிளேஸ நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம மனதை எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். நம்ம இந்த சிட்டி லைஃப்ல இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதுவும் இந்த கலிகாலத்துல நம்ம எல்லாம் இமயமலை நோக்கி போக முடியுமா? முடியாது. சோ இதெல்லாம் அப்ப இருந்திருக்கு. சோ அவங்க கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். தனிமையான இடத்திலே வசிப்பார்கள். கூட்டம் இருக்கிற இடத்திலே அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். உரிமை உணர்வு அப்படின்னா இது என்னோடது, ப்ரொப்ரைட்டர்ஷிப், ஓனர்ஷிப் அவனுக்கு இருக்கக்கூடாது. இது எல்லாமே பகவானுடையது. 5.29ல பார்த்தோம் இல்லைங்களா? போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். சோ எல்லாமே பகவானுடைய சொத்து. எதுவாக இருந்தாலும் அதை பகவானின் தொண்டிற்காகத்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும், இன்க்ளூடிங் அவர் உடல். சோ எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய திருப்திக்காக நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ உரிமை உணர்வு இருக்கக்கூடாது. மெட்டீரியல் டிசையர்ஸும் இருக்கக்கூடாது. நம்ம எப்ப மனதை கட்டுப்படுத்துகிறோமோ, எப்ப பகவான் ஸ்மரணையிலேயே இருக்கிறோமோ, எப்ப அட்டென்டிவா சாண்ட் பண்றோமோ, அப்போ நமக்கு மெட்டீரியல் டிசையர்ஸ் தானாகவே குறைந்து விடும். அதை நீங்களே ரொம்ப நல்லா பார்ப்பீங்க. சோ இதுதான் யமா அப்படிங்கிறது. சோ வெளிப்புற பண்புகளை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்ற ஸ்லோகம் தான் இந்த 10th ஸ்லோகம். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஆசனம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். 2 ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுசௌ தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசனமாத்மனக நாத்யுச்ச்ரிதம் நாதிநீசம் சைலாஜின குஷோத்தரம் தத்ரைகாக்ரம் மனக்ருத்வா யத சித்தேந்திரிய க்ரியக உபவிஷ்யாசேன யுஞ்சாத் யோகமாத்ம விசுத்தயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று ஒரு நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோளாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். சோ அதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சொல்றாங்க. சோ இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் செய்யணும் அப்படின்னா தனிமையான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். சோ தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்துட்டு அந்த நிலத்தின் மீது தர்ப்பை புல்லை குஷா கிராஸ் அப்படின்னுவாங்க. தர்ப்பை புல் தெரியும் உங்களுக்கு எல்லாம். அந்த குஷா கிராஸை பரப்பிட்டு அதன் மேல மான் தோலும் மென்மையான துணியாலும் அதை மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் ரொம்ப உயரமான இடத்திலேயோ தாழ்வான இடத்திலேயோ இல்லாம பார்த்துக்கணும். சோ ஒரு புனிதமான சுத்தமான இடத்துல இருக்கணும், செக்லூடட் பிளேஸ்ல. இதன் மேல ஸ்திரமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். சோ ஸ்திரமா அது மேல உட்கார்ந்துகிட்டு மனம் புலன்கள் செயல்களை கட்டுப்படுத்த வேண்டும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம மனத்தை கட்டுப்படுத்த வேண்டும், புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும், செயல்களை கட்டுப்படுத்த வேண்டும். அப்ப மனத்தை போக்கஸ் பண்ணணும், ஒருமுகப்படுத்த வேண்டும். சோ அப்ப எதனால இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னா, இதெல்லாம் செய்யறதுனால நம்முடைய மனம் தூய்மை அடைகிறது. நம்முடைய மனதிலே வேண்டாத எண்ணங்கள் எல்லாம் நீக்கப்படுகிறது. சோ பகவான் நம்ம எல்லாருடைய மனசிலும் பகவான் சதுர்புஜம், சங்கு சக்கர கதா பஸ்பத்தோட நின்னுட்டு இருக்கார். சோ அந்த மாதிரி அவருடைய அந்த ரூபத்தை அவன் மனசிலே நினைச்சு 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 அவன் ஜபம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணும் போது, யோகத்தை பயிலும் போது அவனுடைய மனசிலே இருக்கிற களங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகிறது. அவனுடைய மனம் தூய்மை அடைகிறது. இதுதான் இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. அடுத்தது மாதாஜி பிரபு. பிரத்யாகாரா 6.15 இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யுஜ்ஜன் ஏவம் சதாத்மானம் யோகி நியத மானசக சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சோ இவ்வாறாக உடல், மனம், செயல்கள் இவற்றையெல்லாம் இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறான். சோ பிரத்யாகார அப்படிங்கிறதுல உடல், மனம் மற்றும் செயல்கள் இதை பயிற்சி செய்து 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 கட்டுப்படுத்துகிறார். அது அவ்வளவு சீக்கிரமா அடங்க மறுக்கும். ஆனா இந்த யோகி பகவானை அடையணும் அப்படிங்கிற அந்த இதுக்காக மறுபடியும் மறுபடியும் பயிற்சி செய்து அதை எல்லாமே தன்னுடைய ஒழுங்குபடுத்த டிசிப்ளின்டா கொண்டு வந்துடுறாரு. சோ இந்த மாதிரி டிசிப்ளின்டா வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பௌதீக வாழ்க்கையின் மேலே பற்று இல்லாமல் போய்விடும். சோ இது இந்த பௌதீக வாழ்க்கையிலே நம்ம அனுபவிக்கின்ற எல்லா சுகங்களுமே நிலையற்றவை. நிலையான ஒன்று உண்டென்றால் அது பகவான் மட்டும்தான் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருது. சோ அதனால அவர் இதை பயிற்சி செய்து பகவானுடைய தாம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கோலோக விருந்தாவனத்தை அவர் அடைகிறார். பகவானுடைய திருநாட்டை அடைகிறார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது பிரபு 6.16 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாத்யஸ் நதஸ்து யோகோஸ்தி நச்சைகாந்த மனஸ்நதக நச்சாதி ஸ்வப்ன சீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. ஆமா, யோக பயிற்சி செய்பவர்களுக்கு இதுக்கு எப்படிப்பட்ட உணவு உண்ண வேண்டும், அவர்கள் எவ்வளவு நேரம் தூங்கணும்னு கூட பகவான் முன்னாடி ஒரு ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார். அது இங்க ஸ்லைட்ல இல்ல, பட் அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கொஸ்டின் வந்தாலும் வரலாம், அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை நான் சொல்றேன். அவர்கள் எப்படிப்பட்ட உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிகமாக உண்பவனோ இல்லை ரொம்ப குறைவாக உண்பவனோ, இல்ல அதிகமா தூங்குறவனோ ரொம்ப குறைவா தூங்குறவனோ அவன் யோகியாக முடியாது. சோ யார் யோகியாக முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆன்சரை இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, சாத்வீகமான உணவை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். பால், தயிர், தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரியான உணவை உண்ணுவதற்கு தான் நம்முடைய பற்களுடைய அமைப்பு கூட இருக்கிறது. சோ அதனால நம்ம இந்த சாத்வீகமான உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப நிறையவும் சாப்பிட்டா ரொம்ப தூக்கம் வரும், ரொம்ப கம்மியா சாப்பிட்டா அது நம்மளுடைய உடம்புக்கு கெடுதி. சோ அதே மாதிரிதான் தூக்கம் என்பதும். சோ யார் ரொம்ப ஜாஸ்தியா சாப்பிடுறாங்களோ அவங்க ரொம்ப ஜாஸ்தியா தூங்குவாங்க, அவங்க தமோ குணத்தின் ஆதிக்கத்தில் இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி இருக்கிறதும் ரொம்ப தப்புதான். ஆனா இன்னைக்கு என்ன நடக்கிறது, ஐடி பீப்புள் எல்லாமே அமெரிக்க டைமுக்காக மாறிட்டு வர்றாங்க, நைட் எல்லாம் உட்கார்ந்து வேலை பாக்குறாங்க இல்லைங்களா. நம்ம வீட்லயே கூட நம்ம நிறைய பேர் இருப்பாங்க அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க. சோ அந்த மாதிரி வேலை பார்க்கும் போது அது நம்முடைய தூங்கும் நேரம். சோ நம்முடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் தங்களுடைய கழிவுகளை வெளியேற்றும் நேரம். அந்த நேரத்துல நம்ம கல்லீரல் எல்லாம் வெளியேற்றும். அப்போ நம்ம தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது வெளியேற்ற வேண்டிய கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் உள்ளேயே தங்கிவிடும். அப்போ நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சோ அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூங்க போற நேரத்துல கண்டிப்பா தூங்கிடணும், இவ்வளவு நேரம் தூங்கணும், ரொம்ப குறைவாகவும் தூங்கக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் தூங்கக்கூடாது. அதே மாதிரிதான் நம்ம வேலை செய்வதை கூட கட்டுப்படுத்தி டிசிப்ளின்டா கொண்டு வந்துடணும். சோ நம்ம ஒரு புல்லுக்கட்டுக்காக கழுதை பொதி சுமக்குது, அதை கலட்டி அதை அவுத்து விட்டுட்டோம்னா அதுவே மேய்ஞ்சு அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனா அதுக்கு தெரியல, அது தெரியாததுனால எஜமான் அடிச்சிருவானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது மேல எவ்வளவு பாரத்தை ஏற்றி வைத்தாலும் அது ஒரு புல்லுக்கட்டுக்காக சுமந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி நம்ம உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய இந்த வாழ்க்கைக்கு, இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த அளவு சம்பாதித்தால் போதும். நம்முடைய பணமே வேண்டான்னு சொல்லவே இல்லை, பணம் இல்லாம நம்மளால வாழ முடியாது இந்த பௌதிக உலகுல. பணம் வேண்டும், ஆனா அளவுக்கு அதிகமாக பேராசைப்பட்டு சம்பாதிக்க வேண்டாம். அதுதான் இங்க அந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இது படிச்சுட்டீங்களா மாதாஜி? 16 படிச்சுட்டேன் மாதாஜி. ஓகே. சோ அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ
மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணதான் இந்த ஸ்லோகம். அடுத்தது பிரபு 17வது ஸ்லோகம் எதை பத்தி பேசுகிறதுனா நியமத்தை பற்றி பேசுகிறது, உட்புற பண்புகள். சோ படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। युक्ताहार विकारस्य युक्त श्रेष्ठस्य कर्मसु युक्त स्वप्नावबोधस्य योगो भवति दुःखगा। உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை. சோ இது எல்லா பழக்கங்களையும் நெறிப்படுத்தியவன். யுக்தாகார விகாரஸ்ய அப்படின்னா நெறிப்படுத்துறது. எதையெல்லாம் நெறிப்படுத்த வேண்டும்? உண்ணுதலை நெறிப்படுத்த வேண்டும், உறங்குவதை நெறிப்படுத்த வேண்டும், உழைத்தலை நெறிப்படுத்த வேண்டும், கேளிக்கைகளை கூட நாம நெறிப்படுத்த வேண்டும். சோ இந்த பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். எல்லாமே நம்ம கட்டுக்குள்ள வந்துருச்சு, நம்ம டிசிப்ளின்டா நம்மளை பழக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு துன்பங்கள் வராதுன்னு சொல்லல. துன்பங்கள் வந்தாலும் அது துன்பங்களாகவே தெரியாது. அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவோம். அதுக்கு ஈஸியா ரியாக்ஷன் என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணி பர்ஃபெக்டா முடிச்சிருவோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் உண்ணுவதை பழக்கப்படுத்தணும், சோ அதே மாதிரி உறங்குவதையும் பழக்கப்படுத்தணும். எந்த மாதிரியாக உண்ண வேண்டும் அப்படிங்கறதையும் பழக்கப்படுத்தணும். சோ அந்த ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பழக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ உறங்குவதை, உழைத்தலை, கேளிக்கையை எல்லாமே நம்ம பழக்கப்படுத்தி வைத்திருந்தால் நம்ம துன்பமாக இருக்காது. எல்லாமே யோக பயிற்சி வேற செய்யறோம், கிருஷ்ண உணர்வில் இருக்கிறோம். சோ கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்கள் கிருஷ்ண பிரசாதத்தை மட்டும்தான் உண்பார்கள். சோ ஏர்லி மார்னிங் எந்திரிச்சுப்பாங்க, ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. சோ அவங்களோட லைஃபே ஒரு டிசிப்ளின்டா தான் இருக்கும். அவங்க எந்த துன்பங்களும் துன்பங்களாக நினைக்க மாட்டார்கள். அது துன்பமாகவே அதுக்கு அவங்களுக்கு தெரியாது. சோ இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது உட்புற பண்புகள் அப்படின்ட்டு. அடுத்தது தாரணா 6.18 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। यथा विनियदं सिद्धं आत्मन् एवावतिष्ठते निस्पृह सर्व कामेभ्यो युक्त इत् उच्यते तदा। हरे कृष्ण माताजी। யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். சோ யோக பயிற்சியின் மூலமாக எப்படி யோகியானவன் எப்படி நம்ம பயிற்சி பண்றது அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு அப்படின்னு என்ன இருக்கிறது அப்படின்னா நவவித பக்திகள் இருக்கிறது. நவவித பக்தினா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க என்ன நவவித பக்தி அப்படின்னு ப்ளீஸ். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், வந்தனம், அர்ச்சனம், பாதசேவகம், தாஸ்யம், சாக்கியம். சோ இந்த மாதிரி பயிற்சிகள் நம்மளுக்கு 9 விதமான பயிற்சிகள் இருக்குது. அதுல முதன்மையானது அப்படிங்கிறது ஸ்ரவணம், கேட்பது. இப்ப நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பகவானை பற்றி கேட்பதன் மூலமாகவே பக்தியை வளர்த்து கொண்டவர்கள் இருக்கிறார்கள். யாரு அப்படின்னா பிரகலாத மகாராஜர். எப்போ அவங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நாரத மகாமுனிவர் அவங்க அம்மாவுக்கு பகவானை பற்றி எடுத்து சொல்லும் போது அம்மாவோட கர்ப்பத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே பகவானுடைய மகிமைகளை கேட்டதுனாலேயே அவருக்கு பக்தி வந்தது. இருந்தும் அவர்கள் அசுர குலத்திலே பிறந்தவர்கள். சோ ஸ்ரவணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதே மாதிரிதான் பரீட்சித் மகாராஜா கூட இல்லைங்களா? சோ சூத முனிகள் கிட்ட இருந்து கேட்டாரு. சோ இந்த மாதிரி கேட்பது அப்படிங்கிறது நம்முடைய பக்தியை வளர்க்கும். சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. சோ கேடில் விழிச்செல்வம் கல்வி இல்லைங்களா? அந்த மாதிரி வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறாரு. சோ செவி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ இந்த மாதிரி பயிற்சிகள் செய்வதன் மூலமாக நம்முடைய செயல்கள் எல்லாமே ஒழுங்குபடுத்தப்படுகிறது.
எல்லா செயல்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டா அதனுடைய விளைவு என்ன? நம்முடைய பௌதீக ஆசைகள் நம்மை விட்டு மறைந்து விடுகிறது. சோ கொஞ்சம் கொஞ்சமாக, இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்யும் போது நம்ம அந்த ஆசைகளிலிருந்து விடுபடுகிறோம். சோ அப்படி ஒரு நிலை வரும்போது அவன் யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறான் அப்படின்னு இங்க சொல்லியிருக்குது இந்த ஸ்லோகம். அடுத்தது பிரபு. தியானா அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம் 6.19ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா தீபோ நிவாதஸ்தோ ஏங்கதே சோபமாசம் ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஒரு காத்தே இல்லாத இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைங்களேன், அது ஸ்டடியா எரியும். அந்த மாதிரிதான் மனசை தன்னோட கட்டுக்குள் வைத்திருக்கிறார் ஒரு யோகி. அப்போ அவருடைய மனமெல்லாம் ஆத்மாவின் மீது, திவ்யமான ஆத்மா யாரது? பரமாத்மா. அந்த திவ்யமான ஆத்மாவின் மீது போக்கஸ்டா இருக்கும். அவருக்கு வேற எந்த சிந்தனையுமே கிடையாது. தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது. நம்ம படத்துல எல்லாம் பார்த்திருப்போம் இல்லைங்களா? அந்த தியானம் பண்ற அந்த யோகியை சுத்தி புத்து மாதிரி மண் புத்து முளைச்சிருக்கும் இல்லைங்களா? அவருக்கு அப்போ அவ்வளோ போக்கஸ்டா, அவ்வளோ இதுவா அவர் கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார், ஸ்திரமாக இருக்கிறார். சோ எப்படி அந்த தீபம் அசையாமல் ஸ்டடியா எரியுதோ அவங்களுடைய தியானமும் பகவான் மேல போக்கஸ்டா கான்சென்ட்ரேட்டடா இருக்கிறது. ஆனா இதுவே ஒரு காத்துல ஏற்றி வச்ச தீபம் என்ன ஆகும்? ரொம்ப அசையும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாம இவங்களுடைய தியானம் ரொம்ப ரொம்ப போக்கஸ்டா இருக்கு அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்லுகிறது. அடுத்தது சமாதி. கடைசியா எந்த நிலைக்கு வருகிறார்கள்? இதையெல்லாம் பயிற்சி செய்து பௌதீக ஆசைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு ஒரு டிசிப்ளின்டா போக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, சமாதி என்று அழைக்கப்படுகின்ற பக்குவ நிலை ஏற்படும். சோ மனசுக்கு இப்ப பக்குவம் அடைஞ்சிருச்சு. இவங்களுக்கு என்ன நடந்தாலும் அது ஒன்றுதான். என்ன நடந்தாலும் அதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அது பெரிய துன்பமாக இருந்தாலும் அது துன்பமாகவே தெரியாது. சோ அந்த மாதிரி மனத்தை பழக்கி வைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த பௌதீக செயல்களில் இருந்து முழுமையாக அவருடைய மனம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. சோ விலகி இருக்கிறது, பற்றற்று இருக்கிறது. தாமரை இலை எப்படி தண்ணீரிலே இருந்தாலும் கூட அந்த தண்ணி அதுல மேல ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி இவர்களுடைய மனம் தனியாக இருக்கிறது. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, ஒரு தேங்காய் இருக்கிறது, அது ஃபர்ஸ்ட் இளநியா இருக்கும் போது உள்ள அந்த தேங்காயும் ஓடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது தேங்காயா மாறுது, டெண்டர் கோகனட்டா மாறிடுது. அப்புறம் என்ன ஆகும்? அதை நல்லா மட்டையோட இதோட காய போடும் போது உள்ள இருக்கிற தேங்காய் அந்த ஓட்டை விட்டு பிரிந்து தனியாக இருக்கும். இப்படி ஆட்டி பார்த்தா கொடகொடான்னு ஆடும். அந்த மாதிரிதான் இவர்களுடைய ஆத்மா கூட உடம்பு அப்படிங்கிற அந்த சட்டக்குள்ள இருந்தா கூட அந்த ஆத்மா தனியாக இருக்கிறது. எதோடையும் அட்டாச்சா இல்ல, டிட்டாச்சா இருக்குது. இதுதான் சரியான எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்ல முடியும். சோ தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இருப்பதை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இந்த பக்குவ நிலையை உணரலாம். இப்போ அந்த பக்குவ நிலை விட்டது. சோ பற்றற்று இருக்கிறான். அப்போ அவன் மனசுல இன்பம் கொப்பளிக்கிறது. ஏன் அப்படின்னா அவன் தன்னை உணர்ந்திருக்கிறான். தனக்கும்
பரமாத்மாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை உணர்ந்திருக்கிறான், தனக்குள்ளே பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அவனுடைய புலன்கள் எல்லாமே தெய்வீக புலன்களாக மாறிவிட்டது. சோ அதனால அந்த திவ்யமான புலன்களின் மூலமாக அவர் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறார். சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் நிலை பெற்றவர்கள், செல்ஃப் ரியலைஸ்டு சோல்ஸ் அப்படின்னு. அவங்க அந்த தர்மத்திலிருந்து உண்மையிலிருந்து கீழே வரமாட்டார்கள், விழுக மாட்டார்கள். சோ அந்த மாதிரி டேஞ்சர் அவருக்கு கிடையாது. ஏன்னா இதுதான் மிகப்பெரிய விஷயம் உலகத்திலேயே. இதை விட மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. மற்ற மிகப்பெரிய விஷயங்கள் அப்படின்னு மக்கள் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் நிலையற்றது, தற்காலிகமானது, துன்பத்திற்கு வழிவகுப்பது. தனக்கு கிடைத்திருக்கிற இந்த விஷயம்தான் மிக மிக உயர்ந்தது அப்படிங்கிற அந்த நிலையில் அமைந்தவன் மாபெரும் துன்பங்கள், என்ன துன்பங்கள் வந்தாலும் சரி, ஒருபோரும் அதிலிருந்து அசையவே மாட்டார். சோ இப்படிப்பட்டவர் தான் ஒரு உண்மையான யோகி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு, இங்க ஃபோக்கஸ் எப்படி பண்றது அப்படிங்கிறதுக்காக 3 பிக்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. துரோணாச்சாரியார் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குலகுரு அப்படிங்கிறது தெரியும். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மரத்துல ஒரு பறவை இருக்கிறது, அதை அங்க என்ன இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாரும் அந்த இலை தெரியுது, காய் தெரியுது, பழம் தெரியுது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க ஒவ்வொருத்தரா. ஆனா அர்ஜுனர் மட்டும்தான் அந்த பறவையின் கண்ணை மட்டும் குறி பார்த்து அடிக்க சொன்னார் இல்லைங்களா. அவது பறவையோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிறாரு. சரிங்களா. அதுதான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். சோ 12 வருடங்கள் அவர்கள் வனவாசம் இருந்தார்கள். அப்போ எப்படி இருந்திருப்பாங்க, மறைந்து வாழ்ந்திருப்பார்கள். சோ அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் இந்த வனவாசத்தை முடிச்சுக்கிட்டு போய் நம்ம நாடாள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸ்ல இருந்தாங்க. இதுக்கும் அர்ஜுனர் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி, ஒரு என்ன சொல்றது, டிரான்ஸ்ஜெண்டருக்கு எனக்கு டக்குன்னு வரல, திருநங்கையா கூட இருந்தாரு. சோ அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தரும் வேஷம் போட்டுக்கிட்டு மறைஞ்சு வாழ்ந்தாங்க இல்லைங்களா. சோ அவங்களுடைய ஃபோக்கஸ் என்னவா இருந்தது, நாட்டுக்கு வரணும் இந்த காட்டிலிருந்து அப்படிங்கிறதா இருந்துச்சு. அடுத்த பிக்சர் சுயவரம், திரௌபதியோட சுயம்பரத்துல அர்ஜுனர் கீழே பாருங்க தண்ணி இருக்கு, ஒரு கண்ணாடியோ தண்ணியோ இருக்கு சரிங்களா. அதை பார்த்துக்கிட்டு மேல ஒரு மீன் அது சுத்திக்கிட்டே இருக்கு, ஒரே இடத்துல கூட இல்ல, அது அப்படியே ரவுண்டா சர்க்கிளா போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. சோ அதனுடைய கண்ணை அடிக்கணும் அப்படிங்கிறது தான் போட்டி. அதுல அவர் அவ்வளவு போக்கஸ்டா இருந்து அதிலே வெற்றி பெற்று திரௌபதியை சுயம்பரத்தில் திருமணம் செய்து கொள்கிறார். இது எல்லாமே போக்கஸ் பண்றது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு பிக்சர்ஸ் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது பிரபு. 34 மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. संजलम ई मन कृष्ण प्रमादि बलवत्रुडम तस्यागम निग्रहम मन्ये वायोर इव सुदुष्करम. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. நமக்கும் அப்படித்தானே தோணுது இல்லைங்களா. மனசு கேக்குதா, நம்ம சாண்ட் பண்ண அந்த பீட்ஸ் எடுத்து உட்கார்ந்த உடனே ஒரு 2 மந்திரம் கூட சொல்லியிருக்க மாட்டோம், மனசு எங்கேயோ ஓடி போயிருக்கும் இல்லைங்களா. அதை அங்கிருந்து இழுத்து பிடிச்சு கொண்டு மறுபடியும் கான்சென்ட்ரேட் பண்றதுக்குள்ள மறுபடியும் இந்த பக்கம் எங்கேயாவது ஓடி போயிரும். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதா டிவோட்டீஸ்? ஸ்டாண்ட் பண்ண ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். நம்ம பகவானுடைய அந்த ரூபத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இல்லைன்னா அவரோட பாஸ்ட் டைம்ஸ நினைச்சுக்கிட்டு பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு அது கைவர பெறும். நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், பகவானே அதற்கு வெளியே சொல்லி கொடுப்பாரு. சோ கிருஷ்ணா, மனம் அமைதியற்றது நிஜமாதான் இல்லைங்களா. ஒரு நிமிஷம் அது இருக்கவே இருக்காது ஒரு இடத்துல. ஒரே நிமிஷத்துல அது சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து எல்லாமே சுத்தி வந்துரும் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி அமைதி இல்லாதது, குழப்பம் நிறைந்தது, எப்பவுமே இதுவா அதுவா, இதை பண்ணலாமா அதுவா, இந்த மாதிரி ஒரு குழப்பம் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
நம்ம அடங்கி உட்காருதா? இல்லவே இல்லை. சோ அடங்காதது, சக்தி மிகுந்தது, அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. சோ வீசும் காத்த கூட நான் அடக்கிடுவேன் கிருஷ்ணா, என்னால என் மனசை அடக்கவே முடியல அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றாரு. யோகிகள் மனசை அடக்குறாங்க நீ சொல்றியே, அவங்க எப்படி எல்லாம் அடக்குறாங்க கிருஷ்ணா, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேக்குறாரு. அது எப்படி அடக்குவது அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் பகவான் என்ன சொல்ற போறார் அப்படிங்கறத நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்க்கலாம். பிரபு மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच असंशयं मगापागो मनो दुर्निग्रहं चलम् अप्यासेन तु कौन्तेय वैराग्येन च कृत्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। இப்போ இவர் 2 விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு இந்த ஸ்லோகத்துல. அப்பியாசம் வைராக்கியனம் 2 விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அப்பியாசம் அப்படின்னா பயிற்சி செய், வைராக்கியம் அப்படின்னா பற்றின்றி இரு. வைராக்கியம்னா தமிழ் வைராக்கியம் இல்ல, இது சமஸ்கிருத வைராக்கியத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா பற்றில்லாமல் இருப்பது அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் ஒத்துக்கிட்டாரு, ஆமா கடினம்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா தகுந்த பயிற்சி செய்வதன் மூலமாக, அது மட்டும் கிடையாது, பற்றில்லாமல் இருப்பது மூலமாக, இது நான் என்னோட கடமை அப்படின்னு நினைச்சு யார் பற்றில்லாமல் டிட்டாச்சா செய்யறாங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். மனதை தன்னுடைய கண்ட்ரோல்ல நம்ம வச்சுக்க முடியும் அப்படின்னு பகவான் இங்க 2 ஐடியா கொடுத்திருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துக்கு போங்க பிரபு. மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? ஸ்லோகத்துக்கு போங்க பிரபு. அடுத்தது இல்ல முன்னாடி உள்ள அந்த பிக்சருக்கே போகும் பிரபு. மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னா இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி மூலமா சொல்றேன். பிருந்தாவனத்துல ஒரு கோயில்ல புக் இருக்கு. அந்த புக்கு பேரு ஸ்ரீ கிருஷ்ண விலாசம். ஸ்ரீ கிருஷ்ண விலாசம் இப்படிங்கிற புக் இருக்கு. அந்த புக்கு பாதிதான் எழுதப்பட்டிருக்கு, மீதி பாதி எழுதப்படவில்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியர் குரு இருந்தார். அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க அந்த பிருந்தாவனத்துல. அதுல ஒரு சீடன் இருந்தான். அந்த சீடனை எப்ப பார்த்தாலும் அந்த குரு திட்டிக்கிட்டே இருப்பார். அவர் திட்டாத நாளே கிடையாது. அவன் மன நொந்து போயிட்டான். ஏன், நான் என்ன தப்பு பண்ணினேன், ஏன் குரு என்ன இப்படி திட்டிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு ரொம்ப நாள் பொறுத்து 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 பார்த்து என்ன பண்ணினா, ஒரு நாள் ஒரு கல்ல கையில தூக்கிட்டான். அந்த சீடன் தூக்கிட்டு ஓட்டு மேல போய் உட்கார்ந்து ஓட்டை எல்லாம் பிரிச்சு உள்ள பார்த்தா குருவும் குரு பத்தினியும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? குரு பத்தினி கேக்குறாங்க, அந்த சீடன் ரொம்ப நல்லாதானே எல்லாமே படிக்கிறான், எல்லாமே பணிவிடை செய்கிறான், எல்லாமே கரெக்டா பண்றான், அவன் எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, அது நல்ல குழந்தை தானே அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப குரு சொல்றார், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவன் பிற்காலத்துல மிகப்பெரிய ஆச்சாரியனாக வரப்போகிறான். சோ அவனை பண்படுத்துவதற்காகத்தான் நான் இவ்வாறு நடந்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சீடனுக்கு கைகால்லாம் நடுங்க ஆரம்பிச்சு கண்கள் குளமாகி விட்டன. சோ இந்த எப்பவுமே ஒரு சிலை செதுக்க போகிறோம் அப்படின்னா அந்த சிலை அந்த உளியின் அடிக்கு பயந்தா ஒரு நல்ல சிலையாக வடிவமைக்க முடியாது. எப்போ அந்த அடியெல்லாம் பொறுத்து கொள்ளுகிறதோ அப்பதான் ஒரு கல் ஒரு சிலையாக உருமாற முடியும். சோ அப்படித்தான் இவரும் அந்த குருவும் அந்த சீடனை செதுக்கி கொண்டிருக்கிறார். சோ இது தெரிஞ்ச உடனே கீழே வந்துடுறான். கீழே வந்துட்டு பிற்காலத்தில் அவருடைய வாக்குப்படியே அவர் மிகப்பெரிய ஆச்சாரியனாகிவிட்டார்.
இப்போ குருவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, தள்ளாத வயசு. அப்போ அந்த குரு கிட்ட போய் அந்த மாணவன் சீடன் வந்து கேட்கிறார், இப்போ குருகுல வாசத்தின் போது குருவை வந்து கொல்ல நினைத்தால் அதற்கு என்ன தண்டனை அப்படின்னு வந்து ஆச்சாரியர்கிட்ட வந்து அந்த சீடன் வந்து இப்ப கேட்கிறார். அந்த சீடனும் இப்ப பெரிய ஆச்சாரியன் தான் ஆகிட்டார். இப்ப கேட்கிறார். அப்ப அதுக்கு குரு என்ன சொல்றார் அப்படின்னா, மிகப்பெரிய குழியாக ஒன்றை வெட்ட வேண்டும், அதுல வந்து நெல் உமியை பரப்ப வேண்டும், அதுல அந்த யார் வந்து குருவை கொல்லணும்னு நினைச்சாங்களோ அதுல அவனை இறக்கி அந்த ஃபுல்லா கழுத்தளவு உமியை நிறைத்து அந்த நெருப்பை பற்ற வைத்து விட வேண்டும், அவன் அப்படி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், அதுதான் வந்து அவனுக்கு சரியான தண்டனை. யாரெல்லாம் பெற்ற தாயை வந்து கொல்ல நினைக்கிறார்களோ, குருவை வந்து கொல்ல நினைக்கிறார்களோ, பசுவை வந்து கொல்ல நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இதுதான் தண்டனை அப்படிங்கிறத கேட்ட உடனே அவர் நேரா போறாரு, பெரிய குழியா வெட்டுறாரு, அதுல வந்து நெல் உமியை பரப்புகிறார், அதுல ஏறி நின்னுக்கிட்டு தன்னுடைய கழுத்து வரைக்கும் நெல் உமியை கொட்டி கொண்டு தீயை பற்ற வைத்து விடுகிறார். அப்போ அவர் பாடிய அந்த நூல்தான் ஸ்ரீ கிருஷ்ண விலாசம். நெருப்பு எரிய எரிய பாடிக்கொண்டிருந்தார். பாதியில அவர் ஏன் நிறுத்தினார் அப்படின்னா அப்ப இறந்துட்டார். இறந்து போனோம்னா அது அப்படியே நிறுத்தப்பட்டதுதான் அந்த ஸ்ரீ கிருஷ்ண விலாசம். சோ இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, மனம், அந்த மனம் வந்து ஏன் என்ன வந்து ஆச்சாரியர் வந்து ஏன் என்ன திட்டிக்கிட்டே இருக்கிறார், அப்போ அந்த மனம் வந்து என்ன சொல்லுச்சு, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப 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 அதை போட்டு காமிச்சுக்கிட்டே இருந்ததுனால அந்த மனம் வந்து அவருக்கு எதிரியாகி விட்டது. சோ யார் வந்து மனசை வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நண்பனாகவும், யார் வந்து கட்டுப்படுத்த தவறி விடுகிறார்களோ அவர்களுக்கு வந்து மனம் எதிரியாகவும் மாறிவிடுகிறது. சோ நம்முடைய மனசை நம்ம வந்து எப்படியா வச்சுக்க போறோம், எப்படி வச்சுக்க போறீங்க டிவோட்டிஸ்? நண்பனாக மாதாஜி. ஆமா, ஏன்னா நம்ம இப்போ எல்லாம் பகவத்கீதை படிச்சிருக்கோம். இந்த 18 சாப்டர்ஸ் முடிஞ்சோடனே நம்மளுக்கு எல்லாம் என்ன வந்துரும், பின்னாடி ஒரு ஒளிவட்டம் வந்துரும். ஏன்னா நம்ம எல்லாம் 18 சாப்டர்ஸ் பகவானை பத்தி சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பக்தி பாதையில நம்ம அடி எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால நம்ம வந்து பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை வந்து ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ண போறோம், இல்லைங்களா மாதாஜி? கரெக்டா? எஸ் மாதாஜி. அடுத்தது போது ராஜலட்சுமி மாதாஜி நண்பனாக போட்டிருக்காங்க. ஆமா மாதாஜி. அடுத்த ஸ்லோகா படிங்க மாதாஜி. யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? இப்போ ஒருத்தர் வந்து யோகா பண்றார், அஷ்டாங்க யோகம் பண்றார், வயசாயிடுச்சு, அதுல இன்னும் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் அவர் இன்னும் ஃபாலோ பண்ண வேண்டியது, செய்ய வேண்டியது இருக்கு. ஆனா வந்து அவர் வந்து உயிர் துறந்து விடுகிறார். அப்போ அந்த அஷ்டாங்க யோகத்திலே அவர் இன்னும் வெற்றி பெறவில்லை. அப்போ அவருடைய கதி என்ன அப்படின்னு அர்ஜுனர் நமக்காகவே கேட்டிருக்கிறாரு பகவான் கிட்ட. அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். படிங்க மாதாஜி 41. பரீட்சா மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமாகா சுசினாம் ஸ்ரீமதாம் கேகே யோக பிரஷ்டோபிஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வெற்றி அடையாத யோகி அந்த யோகம் செய்யும் போது வெற்றி அடையவில்லை. சோ அவர் வந்து உயிர் விட்டு விடுகிறார். அப்போ அந்த புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களுக்கு போகிறார். அங்கே பல வருடங்கள் அவருடைய புண்ணியங்கள் தீரும் வரை அனுபவிக்கிறார். அங்க இருக்கிற சுகபோகங்களை எல்லாம் அனுபவிக்கிறார். அப்புறம் அனுபவிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல குடும்பத்துல வந்து பிறக்கிறார். இல்ல நான் நல்ல குடும்பம்னா எது சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆன்மீகமான குடும்பம். இங்க பாருங்க, ஒரு ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில வந்து பிறக்கிறார். அப்பதானே அவர் வந்து விட்ட பக்தியை, எந்த இடத்துல பக்தியை நிறுத்தினாரோ அதை மறுபடியும் கண்டினியூ பண்றதுக்கு அவர் பகவான் இன்னொரு சான்ஸ் கொடுக்கிறார். அப்படி இல்லைன்னா பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறார். சோ செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறதுனால அவனுக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்காது, போய் சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது, துணிமணிக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது, பக்தி செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து அவருக்கு கிடைக்கும். அதனாலேயே அவர் வந்து வெற்றியடையாத யோகிக்கு மறுபடியும் சான்ஸ் அவர் வந்து பகவான் வந்து பக்தி செய்வதற்காகவே கொடுக்கிறார். அடுத்தது பிரபு.
யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? சோ நீண்ட காலமாக பயிற்சி செய்கிறார் அவர். அப்படிப்பட்டவரும் தவறிவிட்டால், யோகத்தை முழுமை அடையாவிட்டால் என்ன நடக்கும், அவருடைய கதி என்ன அப்படின்னு அர்ஜுனர் கேட்கும்போது இந்த ஸ்லோகம் சொல்கிறார். படிங்க மாதாஜி. 42. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதவா யோகினாமேவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்ம யத் ஈத்ருசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீண்ட கால பயிற்சிக்கு பிறகு கூட வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்திலே பிறக்கிறார். சோ முதல்ல சொன்ன மாதிரிதான் ஆன்மீக ஒரு ஃபேமிலி, நல்ல வைணவ ஃபேமிலி, இல்லைன்னா ஆன்மீகத்துல முன்னேறியவர்களின் ஃபேமிலியில பிறக்கிறார். ஆனா அப்படி பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 ரேர் அப்படின்னு சொல்லிட்டார். சோ இது என்ன எதுக்கு வழிவகுக்கும்? பிறந்துட்டா மறுபடியும் பக்தி செய்வதற்கு வழிவகுக்கும். இல்லைன்னா இந்த பிறவி அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்காமலே போகக்கூடும், ஏன்னா ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லிட்டார். சோ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது மனதை கட்டுப்படுத்த, நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்த, நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்த உபயோகிக்கலாம். ஆனால் இதன் மூலம் நாம் பக்தியை, கடவுளை அடைவது அப்படிங்கிறது ரொம்ப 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 கடினம். இது ரொம்ப என்ன சொல்றது, டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். இதை விட கிருஷ்ண உணர்விலே இருந்து பக்தி தொண்டு செய்வதை தான் பகவான் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்றார் அப்படிங்கிறது தெரிகிறது. அடுத்தது மாதாஜி. பிரபு 47 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தர் ஆத்மனாக ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சோ பகவானோட ஒப்பீனியனை சொல்லிட்டாரு இங்க. அந்த யோகிகளுக்கு மத்தியில யார் 100% என் மேல அன்பு செலுத்துகிறார்களோ, யார் 100% என்கிட்ட சரணடைஞ்சிருக்கிறார்களோ அவங்க என்னில் நிலைத்திருக்கிறார்கள். சோ அவங்க எப்பவுமே என்னையே நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எனக்கே அன்பு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன்தான் என்னுடன் நெருங்கியவன் அப்படின்னு சொல்றார். யோகத்தில் என்னுடன் நெருங்கியவன், உயர்ந்தவன், இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் இங்க உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். அவருடைய ஒப்பீனியன் என்ன, யோகிகளின் சிறந்தவர் யார் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு இங்க பகவான் பதில் சொல்லி இருக்கிறார். அடுத்தது பிரபு. இப்போ இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. நம்ம என்னென்னலாம் பார்த்திருக்கோம் இதுவரைக்கும்? கர்ம யோகம் பார்த்திருக்கோம், ஞான யோகம் பார்த்திருக்கோம், அஷ்டாங்க யோகம் இன்னைக்கு பார்த்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல உள்ளது, உயர்ந்தது எது அப்படின்னு கேட்டா பக்தி யோகம் தான். சோ கர்ம யோகம் செய்தாலும் பக்தி யோகத்துலதான் அது நிலை பெறும். ஞான யோகம் செய்தாலும் அது பக்தி யோகத்தில் தான் முடியணும். அஷ்டாங்க யோகம் செய்தாலும் அது முழுமை கிடையாது, பக்தி யோகம் செய்துதான் அதை முடிக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ், இதெல்லாம் படிக்கட்டுகள். சோ ஏனில ஒவ்வொரு படியா ஏறுறோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஒரு ஒரு படி. ஆனா கடைசியில நம்ம பக்தி யோகம் செய்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும். அடுத்தது பிரபு. சோ நம்ம கலியுகத்துக்கு என்ன பக்தி செய்வதற்கு சிறந்தது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யுகத்துல எல்லாம் என்ன பண்ணினாங்க பகவானை அடைவதற்கு அப்படின்னா, சத்திய யுகம். சத்திய யுகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுள் 1,00,000 வருடங்கள் இருந்தது. அதனால அவங்க ஒரு 10,000 வருஷம் போய் பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரிங்களா? சோ அவங்களுடைய கடைசி காலத்துல சோ அந்த மாதிரிதான் ரொம்ப கடுமையாக தியானத்திலே ஈடுபட்டு, இங்க பாருங்க இந்த யோகி எப்படி இருக்கிறார் அப்படின்ட்டு
அவருடைய முடியெல்லாம் அப்படி ரொம்ப வளர்ந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அதே மாதிரி அவருடைய நெயில்ஸ் எதுவுமே சாப்பிடாம கொள்ளாம இருக்கிறதுனால எலும்பா இருக்கிறாரு. சோ இந்த மாதிரி ரொம்ப கடுமையாக தியானங்கள் எல்லாம் செய்து அவர்கள் வந்து சத்தியோகத்திலே பகவானை அடைந்தார்கள். அடுத்து திரேதா யுகத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா யாகங்கள் செய்தார்கள். இந்த காலத்துல நமக்கு வந்து யாகங்கள் செய்யலாம் முடியாது, பொருட்செலவெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த மந்திரங்களை வந்து ஸ்படிஷ்டமா வந்து உச்சரிக்குவதற்கு கூட நம்மளுக்கு வந்து பிராமணர்கள் எல்லாம் கிடையாது. சோ அதனாலையும் திரேதா யுகத்துல பண்ணினதை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. சோ இந்த மாதிரி எல்லாம் செய்துதான் யாகங்கள் செய்துதான் திரேதா யுக மக்கள் வந்து பகவானை அடைந்தார்கள். சோ துவாபர யுகத்துல என்ன பண்ணினாங்க அப்படின்னா விரிவான கோயில் வழிபாடுகள் செய்தார்கள். சோ இதுக்கும் பொருட்செலவு நிறைய ஏற்படும், நம்மனால எல்லாம் தாங்க முடியாது. சோ இந்த மூணுமே நம்மளுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது தெரியுது. அப்ப கலியுக மக்களுக்கு என்ன பண்றாங்க பகவான், ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி இருப்பாரே, என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடுக்கு போக. கலியுகம். கலியுகத்துல பகவான் தன்னுடைய பெயர்களிலே ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா அப்படிங்கிற பெயர்களிலே தன்னுடைய சக்தியை வந்து அவர் வந்து அதிலே சேர்த்து வைத்திருக்கிறார். சோ அதனால பகவானுடைய நாமாக்களை சொல்வதன் மூலமாகவே நாம் பகவானை அடைய முடியும். நமக்கு ஒரு ஈஸியான வழிய மகாபிரபு, அதாவது சைத்தன்ய மகாபிரபு, அவர் யாரு அப்படின்னா 500 வருடங்களுக்கு முன் ஸ்ரீகிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவாக வந்து அவதரித்தார். அவர் வந்து இந்த கலியுக மக்களை பார்த்து இவர்களுடைய ஆயுள் மிகவும் குறைவாக இருக்கிறது, 100 வருடங்கள் தான். சத்தியுகத்துல இருந்த மாதிரி 1,00,000 வருஷம் கிடையாது, திரேதா யுகத்துல இருந்த மாதிரி 10,000 வருஷம் கிடையாது, துவாபர யுகத்துல இருந்த மாதிரி 1000 வருஷம் கிடையாது. இவங்களுக்கு வெறும் 100 வயசு தான், அது கூட இப்ப வாழ்றது கிடையாது. அப்போ இந்த மக்களுடைய அந்த சிந்தனை எல்லாம் மெட்டீரியல் டிசையர்ஸ்லயே இருக்கு. இவர்களுக்கு வந்து ஞாபக சக்தி குறைவு. அப்ப வந்து அவங்க வந்து தெய்வீகத்தை நாடவே இல்லை. சோ குறைபாடுகள் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். சோ இந்த யுகத்துக்கு ஏத்த மாதிரி ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம பகவானுடைய நாமத்தை சொன்னால் மட்டுமே போதும். நாம் வந்து பகவானை அட்டென்டிவா, உண்மையா, பக்தியோட, அன்போட பகவானை வந்து அவருடைய நாமங்களை சொல்லும் போது நாம் அவரை அடைய முடியும். அப்படிங்கிறதா கலியுகத்தின் சிறப்பு. இந்த கலியுகம் முழுவதுமே வந்து என்ன நிறைந்தது, துன்பங்கள் நிறைந்தது. சோ எல்லா துன்பத்துக்கும் நடுவுல ஒரு விளக்கு மாதிரி இந்த கலியுகத்து மக்களுக்கு பகவான் அருளி சென்றதுதான் சங்கீர்த்தன யக்னம். சோ சங்கீர்த்தனம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவருடைய மகாமந்திரத்தை, அதுவும் ஒரு யக்னம் தான். சோ அந்த யக்னத்தை சொல்லியே இந்த கலியுக மக்கள் வந்து பகவானை சென்று அடைய முடியும். அடுத்தது பிரபு. சோ மத்த யோகங்களை எல்லாம் அஷ்டாங்க யோகம், கர்ம யோகம், தியான யோகம், இது மாதிரி எல்லாம் செய்து பகவானை அடையணும் அப்படிங்கிறது வந்து 10வது மாடியில் இருக்கிற வீட்டுக்கு நம்ம வந்து ஸ்டேர்கேஸ் மூலமா போறது மாதிரி. அப்போ பக்தி யோகம் அப்படிங்கிற அந்த ஒரு யோகத்தை செய்வது 10வது மாடியில் இருக்கிற நம்ம வீட்டுக்கு நம்ம லிப்ட்ல போற மாதிரி. சோ நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க டிவோட்டீஸ்? சாட்ல போடுங்க. லிஃப்ட் தான் மாதாஜி, கண்டிப்பா நானும் பக்தி யோகத்தை தேர்ந்தெடுப்பீங்க இல்லைங்களா? அதுதான் வந்து ரொம்ப சிறந்ததுன்னு பகவானே சொல்லியிருக்கார். மற்ற யோகங்களை விட எஸ் மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி லிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்து லிஃப்ட்ல போகிறது தான் வீரசேகரன் பிரபு, கரெக்ட் பிரபு. சோ பக்தி யோகம் செய்து அதுதான் நம்மளுக்கு எளிமையானதும் கூட. பகவான் அதுதான் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு. நம்ம லிஃப்ட்லயே போய் நம்ம வந்து பக்தி யோகம் செய்து ரொம்ப எளிமையான முறையிலேயே வந்து பகவானை அடையலாம். அவர் தான் சொல்லிட்டாரு, பத்திரம் புஷ்பம் பழம் தோயம்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு இலையோ பூவோ காயோ தண்ணியோ போதும், நீங்க வந்து எனக்கு வந்து விதவிதமா படைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எவ்வளவு எளிமையாக்கி தரணும் அப்படியோ அவ்வளோ எளிமையாக்கி தந்திருக்கிறார் பகவான். எல்லாமே செஞ்சு எல்லாமே படைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எவ்வளவு பக்தியோட கொடுக்குறோம், எவ்வளவு அன்போட கொடுக்குறோம், அததான் வந்து அவர் பார்க்கிறாரே ஒழிய மற்ற விஷயங்களை வந்து அவர் வந்து கவனிப்பது இதையே. ஒரே ஒரு பழம் போதும், ஒரே ஒரு இலை, ஒரு துளசி இலை போதும், ஒரு டம்ளர் தண்ணி போதும், எதுவுமே இல்லாம உன் கண்ல இருந்து வருதே ஒரு சொட்டு தண்ணீர் போதும் அப்படின்னு சொல்லுவார் பகவான். சோ அந்த மாதிரி எளிமையானவர் பகவான். சோ ரொம்ப
எளிமையாக பக்தி யோகம் செய்வதுதான் பகவானை அடைவதற்கு மிகச்சிறந்த வழி. அடுத்தது ஜப யக்னம், அதாவது சங்கீர்த்தன யக்னத்துல நம்ம என்ன சொல்லுவோம், இந்த மகா மந்திரத்தை தான் சொல்வோம். இது உங்களுக்கு ஏற்கனவே பழக்கமானதுதான். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் இருக்கிறாரு, அவருடைய சீடர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்க ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபித்து கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்தது பிரபு. சோ இந்த மகா மந்திரத்தை இது இந்த பகவான் தன்னுடைய சக்தியை எல்லாம் இந்த நாமத்திலே வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னா வேத குறிப்புகள் நிறைய இருக்கு. சோ இந்த சாண்ட் பண்றது மூலமாகவே பகவானை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு யாராவது மனசுல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. வேதங்களும் அதையே சொல்கிறது. அது என்னென்னு நம்ம இப்ப பார்க்கலாம். சொல்லுங்க அடுத்தது பிரபு. வேத குறிப்புகள் கிருஷ்ணருடைய யஜூர் வேதத்திலிருந்து கலிச்சந்தாரண உபனிஷத் அது என்ன சொல்கிறது அப்படின்னா, இதி சோட சகம் நாம் களி கல்மச நாசனம் நத பரதரோ உபயக சர்வ வேதேசு திருஷ்யதே. இதி அதேதான் திருப்பி சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதி சோட சகம் நாம் இந்த கலிகாலத்துல பகவானுடைய இந்த நாமத்தை சொல்வதை தவிர நமக்கு இந்த பௌதீக உலகிலே, அதாவது பர்த் அண்ட் டெத் சைக்கிள் இருந்து தப்பிச்சு போறதுக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு வேத குறிப்புகள் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அடுத்தது என்ன சொல்லுன்னு பார்க்கலாமா? அதனுடைய அர்த்தம் என்னன்னு போட்டிருக்காங்க பிரபு. அர்த்தத்தை படிச்சிடலாம். அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின்பு, எல்லாரும் தேடி இருக்காங்க, தேடி இந்த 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 மகாமந்திரம் மட்டும் சொன்னா போதுமா, வேற எதுவும் வேணாமா அப்படின்னு தேடி இருக்கிறாங்க. அப்ப தேடும் போதுதான் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட, அதாவது அந்த மந்திரத்தை விட இந்த வயதிற்குனா இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை, ஒரு மதம்னா ஒரு தர்மத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. அப்ப எது உயர்ந்தது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. வேத குறிப்பு என்ன சொல்லுது? ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலவு நாஸ்தியேவ கதிர் அந்யதா. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்துல ஆதிலீலையில 17.21 இருக்கிறது. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில், இந்த கலியுகம் எல்லாமே சண்டைகள் நிறைந்தது, சச்சரவு நிறைந்தது, அப்புறம் ஆக்டிங் இல்லைங்களா, கபடமானது, கபடங்கள் நிறைந்தது. எல்லாருமே முன்னாடி சிரிச்சு பேசுவோம். அவங்க அந்த சைடு போனோன்னு சரி இவங்களை பத்தி தெரியாதா அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு யுகம் தான் இந்த கலியுகம். இந்த கலியுகத்திலே விடுதலைக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணருடைய பரிசுத்தமான பெயர்களை உச்சரிப்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு 3 தடவை சொல்லியிருக்காங்க. எப்பவுமே வேதங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு சத்தியம் பண்ணணும் அப்படின்னா அதை திரும்ப 3 தடவை சொல்லுவாங்க. அப்போ இது சத்தியம். சோ வேறு வழி இல்லை. சோ இங்கிருந்து உய்யணும் அப்படின்னா பகவானுடைய பேரை சொல்வதை தவிர வேறு வழி இல்லை. நாஸ்தியேவ கதிரன்யதா. அடுத்தது பிரபு. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸஸ் நீங்க எல்லாம் அட்டன் பண்றீங்களா? நம்ம கோயில்லையே நம்ம தமிழ் தர்ணேஸ்வரி மாதாஜி 6 to 7 டெய்லி எடுக்கிறாங்க. நீங்க அந்த ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்ல அட்டன் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். சோ அந்த ஸ்ரீமத் பாகவதம் 12.3.51 என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்திஹேவோ மகான், அங்க கொஞ்சம் மறைக்கிறது, மகான் குண இல்ல பிரபு, முன்னாடி போங்க. கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்திஹேவோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். என் அன்பான ராஜா யாரு? பரீட்சித் மகாராஜா. கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகமே குறைபாடுகள் நிறைந்ததா, சண்டை சச்சரவுகள் நிறைந்ததுதான். சோ இந்த வயதை பற்றி, அதாவது இந்த யுகத்தை பற்றி
ஒரே ஒரு நல்ல குணம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரித்தால் போதும், ஒருவர் இந்த பௌதீக உலகத்திலே இருந்து விடுபட்டு விடலாம். நம்ம ஆழ்நிலை பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ அந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாகவே இந்த மெட்டீரியல் உலகத்தை விட்டு நம்ம கோலோக விருந்தாவன் பகவானுடைய அந்த திருநாட்டை அடைய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. இது ஸ்ரீமத் பாகவத்திலே 12வது காண்டம் 3வது அத்தியாயம் 51வது ஸ்லோகத்திலே இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. மாத்துங்க பிரபு. யஜ்ஞானாம் யப யஜ்ஞோஸ்மி, அதாவது வேத யக்னங்களே விஷ்ணுவே யக்னம். அதுதான் இத யஜ்ஞானாம் ஜப யக்னோஸ்மி. கிருஷ்ணாராகிய நான் யாகங்களின் என் பெயரை உச்சரிக்கும் ஜப யக்னம் ஆவேன். சோ யக்னம் அப்படின்னாவே விஷ்ணுன்னு அர்த்தம், விஷ்ணு அப்படின்னா யக்னம்னு அர்த்தம். சோ நமக்கு இந்த கலியுகத்துக்கு உகந்த யக்னம் எதுனா சங்கீர்த்தன யக்னம். நம்மளால தியானம் செய்ய முடியாது, சத்தியுகத்துல பண்ண மாதிரி யாகங்கள் செய்ய முடியாது, மற்ற யுகங்களே செய்ய மாதிரி கோயில் வழிபாடுகள் எல்லாம் செய்ய முடியாது. சோ இப்போ நம்மளால செய்ய முடிந்தது சங்கீர்த்தன யக்னம் மட்டும்தான். இது பகவத்கீதை 10.25 சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. மறுபடியும் இல்ல பிரபு, முன்னாடி போங்க. சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் தத்ரார்பித நியமதா ஸ்மரணேன காலகா ஏத திருஷிதவா கிருபா பகவான் மாமாவி துர்த்தைவம் ஈத்ருஷம் இகாஜனி நானூராகா. இதனுடைய அர்த்தம் கூட சொல்லப்பட்டிருக்கும் பிரபு, பாருங்க. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. சோ உங்களுடைய எல்லா குணங்களும் உங்களோட பேர்லயே வந்துருச்சு. கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொன்னாவே போதும் இல்லைங்களா? சோ அந்த அஜாமிலன் ஸ்டோரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கதை உங்களுக்கு சொல்லிட்டேனா இல்லையான்னு தெரியல. நாராயணா அப்படின்னு சொன்னதுனாலேயே அவர் வைகுண்டத்தை அடைந்தார். சோ அந்த ஸ்டோரி உங்களுக்கு பின்னாடி வரும், அப்ப தெரிஞ்சுப்பீங்க. சோ உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். நம்ம எப்படி ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி முதலீடு செய்யறோம், நம்மளுடைய பணத்தை முதலீடு செய்யறோம், அதே மாதிரி பகவான் அவருடைய சக்தியை அவருடைய பேரிலே முதலீடு செய்திருக்கிறார். சோ அந்த பேரை சொல்லும் போது அவருடைய பேர் வேற அவர் வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான். சோ அது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அவற்றை நினைவில் கொள்வதற்கு ரொம்ப கடினமா நம்மளுக்கு எதுவும் கஷ்டமே கிடையாது. அதை சொல்வதற்கும் நம்மளுக்கு நிறைய விதிகளும் கிடையாது. சோ இல்லைங்களா? சொல்றேன் மாதாஜி. அந்த நாமங்களை சொல்வதற்கு எந்த விதிகளும் கிடையாது. காலையில 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துட்டு உடனே குளிச்சுட்டு வந்துதான் சொல்லணும் அப்படின்னு எந்த விதியும் கிடையாது. குளிக்க வேண்டாம், நீங்க ஃப்ரெஷ் அப் எல்லாம் ஆயிட்டு உடனே நீங்க மகாமந்திரத்தை சொல்லலாம். சோ எந்த இடமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அங்க கூட அந்த ஆத்மா பகவானை சென்று அடையணும் அப்படின்னு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி ஒரு மாலை ஜபிச்சுட்டு வரலாம். சோ அதனால எந்த விதிகளுமே நம்மளுக்கு கிடையாது. ஈவன் லேடிஸ் பீரியட்ஸ் டைம்ல இருந்தா கூட நம்ம சொல்லலாம். எனக்கு கால்ல செப்பல் போட்டுட்டு தான் நடப்பேன், நடந்துகிட்டே சொல்லுவேன் அப்படின்னா ஓகே சொல்லுங்க. சோ அந்த மாதிரி விதிகள் எல்லாம் ஜாஸ்தி எதுவுமே கிடையாது. நீங்க சொன்னால் போதும், அந்த இடமே தூய்மை அடைந்து விடும். பகவானின் நாமத்தை சொல்ல சொல்ல நாம் சொல்லுகிறோம், வாய் சொல்லுகிறது, அதை காதுகள் கேட்கணும், என்ன அட்டென்டிவா சொல்லணும். சோ இது ஒண்ணுதான், மத்த எதுவுமே விதிகள் எல்லாம் கிடையாது. அடுத்தது பிரபு. இதோடைய சுருக்கம் 6வது சாப்டரோட சுருக்கம். அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன, யோகிகள் அதுல எப்படி முன்னேறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய அந்த அஷ்ட அங்கங்கள் என்னென்ன, யம நியம ஆசன அப்படின்னு 8 பார்த்தோம் இல்லைங்களா? அதெல்லாம் அதனுடைய நிலைகள் என்னன்னு பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அப்படி மனசை கட்டுப்படுத்தலைன்னா என்ன ஆகும், அது நமக்கு விரோதியாகிவிடும். கட்டுப்படுத்தினால்தான் அது நம்மளுக்கு நண்பனாக இருக்கும். தோல்வியுற்ற யோகி, அதாவது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லயே தோல்வி அடைஞ்சா என்ன நடக்கும், அந்த யோகியோட கதி என்ன, இல்ல ரொம்ப நாள் பயிற்சி செய்து அந்த யோகி முழுமையடையாவிட்டால் அந்த யோகியின் கதி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
சோ பக்தி யோகங்களிலே சிறந்தது பக்தி யோகம். யுக்த மனோ மதக. சோ கிருஷ்ண உணர்விலே பக்தி செய்வது. சோ இதுதான் சிறந்தது. மற்ற கர்ம யோகத்தை விட, ஞான யோகத்தை விட, அஷ்டாங்க யோகத்தை விட நமக்கு பக்தி யோகமே மிக மிக சிறந்தது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த சாப்டர்ல 6th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே